முதலில் தலைப்புச் செய்திகள். சென்னை நந்தம்பாக்கத்தில் உள்ள வர்த்தக மையத்தில் உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டின் 2ஆம் நாள் அமர்வு தொடக்கம். சுமார் 300 ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக உள்ள நிலையில் முதலீட்டு விவரங்களை இன்று மாலை வெளியிடுகிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். குஜராத் கலவரத்தின் போது பில்கிஸ் பனோ என்ற பெண்ணை கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்த குடும்பத்தினரை கொலை செய்த வழக்கு. குற்றவாளிகளை முன்கூட்டியே விடுவித்தது மோசடி என கூறி உத்தரவை ரத்து செய்தது உச்சநீதிமன்றம். போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் போராட்டம் நடத்தினாலும் பேருந்துகள் வழக்கம் போல் இயக்கப்படும். நாளை வேலைநிறுத்த போராட்டம் அறிவிக்கப்பட்ட நிலையில் அமைச்சர் சிவசங்கர் விளக்கம். தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் பெய்து வரும் மழையால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிப்பு. மயிலாடுதுறை, கடலூர், விழுப்புரம் உள்ளிட்ட 5 மாவட்டங்களில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிப்பு. காஞ்சிபுரத்தில் பெய்து வரும் தொடர் மழையால் செம்பரம்பாக்கம் ஏரிக்கு நீர்வரத்து அதிகரிப்பு. பூண்டி, புழல் உள்ளிட்ட ஏரிகளின் நீர்மட்டமும் தொடர்ந்து உயர்வு. கனமழையால் மயிலாடுதுறையில் அறுவடைக்கு தயாராக இருந்த பல ஆயிரம் ஏக்கர் சம்பா நெற்பயிர்கள் நீரில் மூழ்கி சேதம். முழுமையான பயிர் காப்பீட்டை வழங்க அரசுக்கு விவசாயிகள் கோரிக்கை. விழுப்புரத்தில் கொட்டி தீர்த்த கனமழையால் வெள்ள நீரில் மிதக்கும் சிறுவாடி கிராமம். புதுச்சேரியில் குடியிருப்புகளுக்குள் புகுந்த வெள்ளத்தால் வீட்டை விட்டு வெளியேற முடியாமல் மக்கள் அவதி. மதுரையில் நடைபெறும் 3 ஜல்லிக்கட்டு போட்டிகளில் உள்ளூர் மாடுகளுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படும். அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு போட்டிக்கான முகூர்த்த கால் நடும் விழாவில் பங்கேற்ற அமைச்சர் மூர்த்தி பேட்டி. பிரதமர் மோடி தொடர்பாக மாலத்தீவு அமைச்சர்கள் சர்ச்சை கருத்து தெரிவித்த விவகாரம். மாலத்தீவு தூதருக்கு இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் சம்மன். இலங்கை திரிகோணமலையில் கோலாகலமாக கொண்டாடப்பட்ட பொங்கல் திருவிழா. 1500க்கும் மேற்பட்டோர் கலை நிகழ்ச்சிகளில் பங்கேற்று பொங்கல் வைத்த ட்ரோன் காட்சிகள் வெளியீடு.